Hey guys, phone case unbox பண்ணலாமா? பட் இந்த வாட்டி மீஷோல இல்ல, சவானால இருந்து. Buy one get one ஃப்ரீல 2 கேஸ் வாங்கியிருக்கேன். ஒன்னு நல்லா இருந்தா கூட நான் கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவேன். அழகா வந்திருக்கு. Mandatory butterfly phone case. போனுக்கு போட்டா எப்படி இருக்குன்னு தெரியல. Let's see. Butterfly case first. அழகா இருக்கு. பார்க்க ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பட் குவாலிட்டி வந்து நாட் அப் டு தட் மார்க் அப்படின்னு சொல்லலாம். பிரிண்ட் வந்து ரொம்ப விழலை. ஃபோனில் அது தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இது ரெண்டுத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். Bye bye.